சுகப்பிரசவத்துக்கு தூக்கம் ரொம்ப அவசியங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். 9ஆம் மாதம் ஆரம்பத்தில் சம்டைம்ஸ் கணவர் கொரட்டை விட்டுட்டு தூங்குவார். அந்த கொரட்டை விடுறது நம்ம ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். நம்மளோட தூக்கம் ரொம்ப முக்கியம். இந்த வீடியோவில் நம்ம நல்ல அமைதியான தூக்கம் என்னென்னலாம் பண்ணணும் அதை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எப்படி கொரட்டை இல்லாமல் நம்ம தூங்குறதுங்கிறதுக்கு புதுசாக ஒரு டிப்ஸை நம்ம கண்டுபிடிக்கணும். 2-3 தலகாணிகள் கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டு அதை தூக்கும் போது உங்களுக்கு நல்ல கழுத்து கொஞ்சம் தேர்வாக இருக்கனால நல்ல ஈஸியாக உங்களால் கொரட்டை இல்லாமல் இருக்க முடியும். ரெண்டாவது, மூக்கில் இருக்கிற ஸ்ட்ரிப்ஸ் வைக்கலாம். மூக்கு மேலே இருக்கிற அந்த ஸ்ட்ரிப் வைக்கிறனால அந்த கொரட்டை வராமல் இருக்கும். உங்கள் ஒய்ஃபுக்கு அது ஒரு பெரிய ஒரு கஷ்டம் இல்லாமல் இருக்கும். மூணாவது, முதுகில் ஒரு நல்ல ஒரு தலகாணி நல்ல கரெக்டாக நடு முதுகில் வச்சுட்டு நீ தூங்குனி வச்சுக்கோங்க. உங்கள் முதுகு கொஞ்சம் ஒரு வளைஞ்சு கொடுக்கும். அதனால உங்களுக்கு கொரட்டை இல்லாமல் இருக்கும். அடுத்தது, ஹியூமிடிஃபையர்னு ஒன்று இருக்குது. அந்த ஹியூமிடிஃபையர் ரூமில் இருக்கிற வெப்ப காற்றை இது பண்ணி நல்ல ஒரு கோல்டாக ஒரு டெம்பரேச்சரை மாற்றும். சில சமயம் ரோடு பக்கத்தில் வீடு இருக்குமா இருக்கும். அந்த பஸ் சவுண்டே நம்மளை தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, சில நல்ல மியூசிக் இருக்கிற இதை ராத்திரி போட்டு விட்டுட்டு வச்சுக்கோங்க. அது தூங்க போகிற அந்த முதல் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் போட்டுகிட்டே வச்சுக்கோங்க. அந்த மியூசிக் தான் ஒரு டாமினண்ட்டாக இருக்கும். உங்கள் கொரட்டையோ இருந்தாலும் அந்த மியூசிக் ரொம்ப நல்ல ஒரு மியூசிக்காக இருக்கும்போது உங்கள் மனைவி நல்லா அமைதியாக தூங்குறதுக்குள்ளே ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு உருவாக்க முடியும். அடுத்து நான் சொல்ல போகிறது ஒரு வித்தியாசமாக இருக்கும். உங்களுக்கே ஒரு சிரிப்பு வரும். உங்களோட கொரட்டையவே நீங்கள் அதை ரெக்கார்ட் பண்ணிட்டு ஒரு காலர் டியூனாக போட்டுக்கலாம். இல்லை பகல் நேரத்தில் எப்பயாவது பைக்கில் நீங்கள் போகும்போதோ காரில் போகும்போதோ அந்த கொரட்டையை நீங்களே கேட்கும்போது அந்த கொரட்டையை நீங்கள் எப்படி அவாய்ட் பண்ணுறீங்க, உங்கள் உடம்பே அந்த கொரட்டையிலேருந்து விடுபட்டு மனைவி நல்லா தூங்குறதுக்குள்ள வாய்ப்பை உருவாக்கும். அது சுகப்பிரசவத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து, உங்களோட கணவனை உங்கள் சைடில் படுத்துட்டு கட்டி பிடிச்சி தூங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் அப்படி கொரட்டை விடும்போது கூட உங்கள் கையே அவரை கொஞ்சம் அசைச்சு குடிச்சு கொரட்டை விடாமல் இருக்கிறதுக்கு உங்கள் உடம்பு இது பண்ணும். அப்போ நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக கணவரோட ஹீட்டுமே உங்களை நல்லா தூங்க வைக்கும். அந்த தூக்கம் சுகப்பிரசவத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதனால் இதை சிரிச்சுட்டு விட்டுறாதீங்க. உங்கள் கணவர் கொரட்டை விடுறான்னு சுபாவம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த எல்லா டிப்ஸையும் ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட் பட் நாட் த லீஸ்ட், தொண்டையில் ஏதாவது கிருமிகள் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுவும் உங்களோட கொரட்டை அதிகப்படுத்தும். அதனால் ஒரு இஎன்டி டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு அதில் இன்ஃபெக்ஷன் இதாக இருந்தால் அதுக்குள்ளே ஆன்டிபயோட்டிக்கோ இல்லை அதுக்குள்ளே ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்கள் கொரட்டை சுத்தமாக போயிடும். கொரட்டை இல்லாமல் உள்ள 9ஆவது மாதத்தை தூக்கம் சுகப்பிரசவத்தை பல மடங்கு அதிகப்படுத்தும். ஏன் தேவையில்லாமல் ஒரு மனைவிக்கு ஒரு ஆப்ரேஷனை வேறு கொடுத்துக்கிட்டு இந்த ஒரு சில டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சுகப்பிரசவத்துக்கு இது என்னோட டிப்ஸ் ஃபார் ஸ்னோரிங் ஹஸ்பண்ட்ஸ்.